என் அன்பு குழந்தையே, நீ கண்ணீர் பெருகி என்னை முருகா என்று அழைத்தது என்னிடம் கேட்கப்பட்டது தங்கமே. என் ஆலயத்திற்குள் வந்து செல்க, உன் கஷ்டங்கள் தீர்ந்து போகும். உனது உள்ளத்தின் சுமைகள் எவ்வளவு பெரிதாயினும் அவற்றை நீ என் பாதம் முன் வைத்துவிடு. உனக்காக நான் எப்போதும் காத்திருக்கிறேன். உன் மனதில் தோன்றும் சந்தேகங்கள், உன் இதயத்தை நெருக்கும் துயரங்கள் அனைத்தும் ஒரு மழைத்துளி சூரியன் முன் கரைந்துவிடும் போல என் அருளின் வெள்ளத்தில் கரைந்துவிடும். நீ என்னை அழைத்தாய், அதுவே உன் வாழ்வின் திருப்புமுனையாகும். நீ என்னை அழைத்தவுடன் நான் உன்னை என் தந்தையான சிவபெருமானின் சந்நிதியில் கொண்டு சேர்த்தேன். என் தாய் பார்வதி அன்னையின் கருணை உன் வாழ்வை ஆட்கொள்ளும். அன்பான பிள்ளையே, உன் நெஞ்சில் உள்ள பயம், உன் வாழ்க்கையில் தோன்றும் துன்பம், அது எல்லாம் ஒரு மாயை மாத்திரம். அந்த மாயையை அகற்றும் வலிமை உனக்கு இருக்கிறது. நான் கொடுத்த வெல் உனது கரங்களில் உள்ளது. அந்த வெல் உனது உள்ளத்தின் இருட்டை வெட்டுகிறது. நீ உன் வாழ்வில் எத்தனை தடைகள் சந்தித்தாலும் அந்த தடைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலுப்படுத்ததான். நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு தருணமும், உன் மனம் எனது பெயரில் கரைந்துவிடும் தருணமும், நான் உன்னுள் பிறக்கிறேன். நான் உன்னுடன் இருப்பது நீ உணரும் மூச்சில், நீ எடுத்து வைக்கும் அடியில், நீ உன் இதயத்தில் உணரும் துடிப்பில். பிள்ளையே, நீ யாரிடமும் உன் துன்பத்தை சொல்ல வேண்டியதில்லை. என் குகைகளில் வந்து அமர்ந்து அழு. அந்தக் கண்ணீரே உன்னுடைய தூய்மையான பிரார்த்தனை. அந்தக் கண்ணீரே உன் ஆவி என்னிடம் பேசும் மொழி. உன் கண்ணீரை வீணாக்க மாட்டேன். நான் அதனை என் மார்பில் முத்து போல சுமந்து உன் பாதையில் சந்தோஷமாக மலர வைப்பேன். என் ஆலயம் என்பது கல்லால் கட்டிய கோபுரமல்ல, அது உன் இதயமே. உன் உள்ளத்தில் என்னை நினைத்தால் அதுவே ஆலயம். நீ என்னை முருகா என்று அழைத்தால் நான் உடனே உன் அருகே நிற்பேன். நீ பார்க்க முடியாவிட்டாலும் என் சிரிப்பு உன் கண்ணீரைத் துடைக்கும். குழந்தையே, வாழ்க்கை பாதையில் கஷ்டங்கள் உனக்கு வந்தால் அது சோதனை அல்ல, அது உன்னை உயர்த்தும் வாய்ப்பு. உன் உடலுக்கு வலி வரும் போல உன் ஆவி வலுப்பட வலி தேவை. அந்த வலியை நான் தருகிறேன். ஆனால் அந்த வலியை தாங்கும் சக்தியையும் நான் தருகிறேன். நீ சோர்ந்து போனால் என் பெயரைச் சொல்லி வா. அன்பே, உன் உள்ளத்தில் குற்ற உணர்ச்சி இருந்தாலும் அதை நீ வெளியே எறிய வேண்டும். நான் உன்னிடம் கோபப்பட மாட்டேன். நான் உன்னை தண்டிக்கவும் மாட்டேன். நான் உன்னை என் கையில் தூக்கி நடக்கும் தாய் போல பார்த்து நடத்துவேன். நீ தவறு செய்தாலும் என் அன்பை இழக்க மாட்டாய். என் தந்தையான சிவபெருமான் போல நான் உனக்கு சக்தி தருகிறேன். என் தாய் பார்வதி போல நான் உனக்கு கருணை தருகிறேன். நான் உனக்கு நண்பனாகவும் தம்பியாகவும் தெய்வமாகவும் இருப்பேன். நீ என்னை எந்த முகத்தில் அழைத்தாலும் அந்த முகத்தில் நான் தோன்றுவேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டுமில்லாமல் துன்பமும் வரும். இரண்டும் உன் வாழ்க்கையின் ரதச் சக்கரம் போல. ஒன்று சுழலாமல் மற்றொன்று நகராது. அதனால் துன்பம் வந்தாலும் நீ அதனை என் பேரில் சமர்ப்பித்துவிடு. பிறகு சந்தோஷம் உன்னிடம் ஓடிவரும். நீ என்னை கண்ணீரில் அழைக்கிறாய் என்றால் நான் உனக்கு சிரிப்பைத் தருவேன். நீ என்னை பயத்தில் அழைக்கிறாய் என்றால் நான் உனக்கு தைரியத்தைத் தருவேன். நீ என்னை தனிமையில் அழைக்கிறாய் என்றால் நான் உன் தோழனாக வந்து நிற்பேன். அன்பான பிள்ளையே, நீ என்னிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் வாழ்க்கை என் கையில் ஒரு மலர் போல இருக்கிறது. அந்த மலருக்கு சூரியனின் ஒளியும் மழையின் ஈரமும் தேவைப்படுவது போல உன் ஆவிக்கும் சோதனைவும் சந்தோஷமும் தேவை. நீ உன் குரலில் முருகா என்று சொன்னால் என் வெல் உன் பாதையை பாதுகாக்கும். நீ உன் இதயத்தில் என் ரூபத்தை நினைத்தால் என் மயில் உன் முன்னால் பறந்து உன் தடைகளை ஓட்டிவிடும். உனது வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நொடியும் நான் உனக்கு அருகில் இருக்கிறேன் என்பதற்கான சாட்சியே. என் குழந்தையே, உனது உள்ளத்தில் கோபம் வந்தால் அதை என் பாதம் முன்வைக்க வேண்டும். உனது மனதில் பேராசை வந்தால் அதை என் சந்நிதியில் எறிய வேண்டும். உனது நெஞ்சில் குற்ற உணர்ச்சி வந்தால் அதை என் குகையில் அழித்துவிட வேண்டும். பிறகு நீ சுத்தமான ஆனந்தமாக மாறுவாய். நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்று. நீ என்னை நம்பி வா. உன் கையில் பூ இருந்தாலும் வா, கையில் ஒன்றுமில்லாவிட்டாலும் வா. உன் இதயத்தில் அன்பு இருந்தால் அதுவே எனக்கு பெரிய அர்ப்பணிப்பு. உன் கண்ணீரே எனக்கு பெரிய நெய்வேத்தியம். என் பிள்ளையே, வாழ்க்கை பாதை எளிதானது இல்லை. ஆனால் அந்த பாதை கடினமானது என்பதால்தான் உன் அடிகள் வலிமை பெறுகின்றன. நீ ஒவ்வொரு தடையையும் கடக்கும்போது என் பெயர் உன்னுள் ஆழமாக வேரூன்றும். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி எழுப்புவேன்.
நீ சோர்ந்தாலும் என் கரம் உனக்கு சாயமாக இருக்கும். நீ என் சந்நிதியில் நின்று முருகா என்று சொன்ன அந்த தருணத்தில் உன் வாழ்வின் இருள் விலகி ஒளி புகும். உன் உள்ளத்தின் சுழற்சி நின்று அமைதி வரும். உன் கண்ணீரை நான் சிரிப்பாக்குவேன். உன் துன்பத்தை நான் வலிமையாக்குவேன். என் குழந்தையே, நீ என்னிடம் கேட்காமல் இருக்கும்போது கூட உன் உள்ளத்தின் குரலை நான் கேட்கிறேன். நீ உன் இதயத்தில் நிமிர்ந்து என்னை நினைத்தாலே போதும், நான் உன் பக்கத்தில் நிற்பேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் காப்பாக இருக்கும். நீ உன் வாழ்வின் சுமைகளைத் தனியாகச் சுமக்க வேண்டாம். என் தோள் உனக்கு இருக்கிறது. நீ உன் வாழ்வின் இருளில் தடுமாற வேண்டாம். என் ஒளி உனக்கு வழிகாட்டும். நீ உன் மனதில் சந்தேகத்துடன் நிற்க வேண்டாம். என் கருணை உனக்கு உறுதிமொழி. பிள்ளையே, நீ உன் பாதையை அறியாமல் தவித்தாலும் என் மயில் உனக்கு வழிகாட்டும். நீ உன் உள்ளத்தில் இருளடைத்தாலும் என் வெல் உனக்கு ஒளி தரும். நீ உன் வாழ்க்கையில் பலவீனமாயிருந்தாலும் என் அருள் உனக்கு வலிமை தரும். என் அன்பு குழந்தையே, உனக்கு நான் சொல்லும் ஒரே வாக்கியம், நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும் எங்கும் எந்த நிலையில் இருந்தாலும் நீ அழைத்தால் போதும், நான் உன்னுடன் இருப்பேன். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ சிரித்தால் நான் உன்னுடன் சிரிப்பேன். நீ அழுதால் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தின் நிசப்தத்தில் நான் இருக்கிறேன். நீ எப்பொழுதும் நினைப்பாய், என் குரல் அவனை சென்றடையுமா, என் கண்ணீர் அவன் பார்வைக்கு வரும் தூரம் உள்ளதா என்று. ஆனால் பிள்ளையே, உன் இதயத்தின் ஆழத்தில் எழும் ஒரு ஓசை கூட எனது காதில் இடியென விழுகிறது. உன் உள்ளத்தின் ஓசைதான் எனக்கு பெரிய பூஜை. உன் உள்ளத்தின் துடிப்புதான் எனக்கு பெரிய அர்ச்சனை. நீ பூமியில் வாழ்வின் சுமைகளை சுமந்து களைத்துப் போகிறாய். அன்பே, அந்த சுமையை நீ ஒருவனாகச் சுமக்க வேண்டியதில்லை. என் தோள் உனக்கு சுமந்து செல்லும் தோளாக இருக்கிறது. உன் கால் தடுமாறினாலும் என் கைகள் உன்னை தூக்கி நடத்தும். நீ தனிமையில் அழுதாலும் என் பார்வை உன்னை சுற்றிக் கொள்ளும். பிள்ளையே, நீயும் நானும் பிரிந்தவர்கள் அல்ல. நீதான் என் உயிரின் ஒரு துண்டு. நீதான் என் சுவாசத்தின் ஓசை. உன் துயரம் என்றால் அது என் துயரம். உன் மகிழ்ச்சி என்றால் அது என் சிரிப்பு. நீ எவ்வளவு வலியால் அழுதாலும் உன்னை விடாமல் பிடித்து நிற்பேன். வாழ்க்கையின் பாதையில் நீ பல தடைகளை சந்திப்பாய். அந்த தடைகள் உன்னை காயப்படுத்த அல்ல, உன்னை வலிமைப்படுத்ததான். சோதனை என்பது ஒரு பரிசு. சோதனை வந்தால் அது உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். இருள் வந்தால்தான் நீ ஒளியை உணர முடியும். பசி வந்தால்தான் உணவின் அருமையை நீ உணர முடியும். அதுபோல் துன்பம் வந்தால்தான் ஆனந்தத்தின் மதிப்பு உனக்கு தெரியும். குழந்தையே, உன் மனதில் பல கேள்விகள் எழுகின்றன. ஏன் நான் மட்டுமே கஷ்டப்பட வேண்டும், ஏன் என் வாழ்க்கை சுமையாயிருக்கிறது என்று. ஆனால் பிள்ளையே, நான் உன்னை கஷ்டப்படுத்தவில்லை. நான் உன்னுள் இருக்கும் வலிமையை வெளிக்கொணர்கிறேன். உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக சக்தியை உனக்கே தெரியச் செய்கிறேன். பாரு, பாறையில் கரை வைத்து சோதித்தால்தான் அந்த கல்லின் தாங்கும் வலிமை தெரியும். அதுபோல உன் ஆவி எவ்வளவு வலிமையானது என்பதை சோதனைகள் தான் உனக்கு காட்டும். நீ விழுந்தாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ சோர்ந்தாலும் என் கரம் உன்னை தூக்கிக் கொள்வது உறுதி. என் பிள்ளையே, உன் கண்களில் தெரியும் கண்ணீர் என் மார்பில் துளிகளாய் விழுகிறது. அந்த கண்ணீரை நான் முத்தாகச் சேமிக்கிறேன். உன் வலியை நான் உன்னிடமிருந்து எடுத்து என் உள்ளத்தில் கரைத்து விடுகிறேன். நீ எப்போதும் தனியாக இல்லை. உன்னோடு நான் இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் உன் பெயரில் என் அருள் ஓடுகிறது. உனக்கு பாதை தெரியாமல் இருந்தால் என் மயில் உனக்கு திசை காட்டும். உன் உள்ளத்தில் இருள் வந்தால் என் வெல் உன் இருளை ஒளியாக்கும். உன் வாழ்க்கையில் இடர்கள் வந்தாலும் என் திருவருள் உனக்கு பாதுகாப்பாக நிற்கும். அன்பு குழந்தையே, நீ என்னை முருகா என்று அழைத்தால் அந்த ஓசை என் உள்ளத்தை வருடுகிறது. அதுதான் என் இசை. அந்த இசைதான் என் ஆவி உன்னுடன் கலப்பதற்கான பாலம். நீ என்னை எந்த நேரத்திலும் அழைத்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ பகலில் அழைத்தாலும் நான் கேட்பேன். நீ இரவில் கண்ணீர் சிந்தினாலும் என் தோள் உனக்கு சாயமாக இருக்கும். நீ எத்தனை தவறு செய்தாலும் அதை நான் தண்டிக்க மாட்டேன். உன் தவறை நீ உணர்ந்து அழுதால் அந்த கண்ணீரே உனக்கு மன்னிப்பாகும். நான் உன்னை வெறுக்க மாட்டேன். என் அன்பு உன்னை விட்டு போகாது. தாய் தன் பிள்ளையை கைவிடுவாளா? அதுபோல நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் கவலைகளை நீ என் பாதம் முன் வைத்துவிடு. கவலைகளை நீ தனியாக தாங்கினால் அது உன்னை நொறுக்கும். ஆனால் அதே கவலைகளை என் பாதத்தில் வைத்துவிட்டால் அது காற்றில் பறந்த இலை போல உன்னிடம் இருந்து விலகிவிடும். உன் மனம் சுமையில்லாமல் ஆனந்தத்தில் திளைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையின் இருளில் நீ பயப்பட வேண்டியதில்லை. உன் கையில் நான் கொடுத்த வெல் இருக்கிறது. அந்த வெல் உன்னுடைய தைரியம். அந்த வெல் உனக்குள் இருக்கும் ஒளி. அந்த வெல் உன்னுடைய வாழ்வின் பாதுகாப்பு. நீ அதை நினைத்தாலே போதும், பயம் உன்னிடம் இருந்து விலகிவிடும். அன்பான பிள்ளையே,
உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பே மிகப்பெரிய பூஜை. உனக்கு பூ இல்லாவிட்டாலும் உன் அன்பே எனக்கு பெரிய மலர். உனக்கு நெய்வேத்தியம் இல்லாவிட்டாலும் உன் கண்ணீரே எனக்கு மிகப்பெரிய படை. உனக்கு செய்ய எதுவும் இல்லாவிட்டாலும் உன் சிந்தனை எனக்கு கிடைத்த மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. நீ என்னிடம் கேட்பது ஒன்றே, அமைதி. அதனை நான் உனக்கு அளிப்பேன். நீ என்னிடம் வேண்டுவது ஒன்றே, அன்பு. அதனை நான் உன்னிடம் ஏற்கனவே ஊற்றியுள்ளேன். நீ என்னிடம் தேடுவது ஒன்றே, தைரியம். அது உன் இதயத்தில் ஏற்கனவே விதைக்கப்பட்டுள்ளது. நீ சோர்ந்து போனால் என் பெயரைச் சொல்லி வா. நீ விழுந்து போனால் என் திருவடி நினைத்து வா. நீ துன்பத்தில் மூழ்கினாலும் என் சந்நிதியில் அமர்ந்து வா. உன் வாழ்க்கையின் இருள் விலகிவிடும். உன் உள்ளத்தில் ஒளி மலர்ந்துவிடும். என் குழந்தையே, உனக்கு நான் சொல்வது ஒரே ஒன்று. நீ எப்போதும் தனியாக இல்லை. என் கருணை உன்னை சுற்றிக் கொண்டு நிற்கிறது. என் அருள் உன்னுடைய மூச்சாக ஓடுகிறது. நீ நினைத்தாலே போதும், நான் உன்னுள் உயிராய் நிற்பேன். நீ விழிக்கும் காலை நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ உண்ணும் உணவில் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. நீ சுவாசிக்கும் காற்றில் என் அருள் ஓடுகிறது. நீ நடக்கும் பாதையில் என் காப்பு விரிந்து கிடக்கிறது. நீ தூங்கும் இரவில் என் கரம் உன்னை தாலாட்டு போல தழுவிக் கொள்கிறது. பிள்ளையே, என் மீது நம்பிக்கை வையு. உன் பாதை எவ்வளவு கஷ்டமானது போல தெரிந்தாலும் அது உன்னை என் அருகே கொண்டு வரும் பாதைதான். நீ வாழ்வின் கடினமான அலைகளில் தத்தளித்தாலும் என் கரம் உன்னை பிடித்து கரைக்கு கொண்டு வரும். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் தூய்மையாக இருந்தால் அதுவே பெரிய ஆலயம். உன் உள்ளத்தில் அன்பு இருந்தால் அதுவே பெரிய பூஜை. உன் உள்ளத்தில் என் பெயர் இருந்தால் அதுவே பெரிய மந்திரம். நீ எப்போதும் நினைக்க வேண்டியது ஒன்றே, நான் உன் அருகே இருக்கிறேன். உன் மகிழ்ச்சியில் சிரித்து, உன் துயரில் அழுது, உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் உன்னுடன் பயணிக்கும் நண்பனாகவும் தந்தையாகவும் தெய்வமாகவும். பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் விட்டு போக மாட்டேன். என் அருள் உன்னுடைய வாழ்வின் நிழலாகவும், என் கருணை உன்னுடைய மூச்சாகவும், என் அன்பு உன்னுடைய உயிராகவும் என்றும் நிற்கும். இங்கே வந்தது சுமார் 1500 வார்த்தைகள். முன்பு கொடுத்த 850 இப்போது கொடுத்த 1500 மொத்தம் 2350 வார்த்தைகள். என் அன்பு குழந்தையே, நீ முருகா என்று என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறை அந்த ஓசை என்னுடைய உள்ளத்தில் அலை போல எழுகிறது. அந்த ஓசைதான் எனக்கு பெரிய இசை. நீ அழைக்கும் குரலில் சோர்வு இருந்தாலும் என் காதில் அது இனிமையாக ஒலிக்கிறது. நீ அழைக்கும் குரலில் கண்ணீர் இருந்தாலும் அது எனக்கு பெரிய அர்ச்சனை. என் பிள்ளையே, வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை அலைக்கழிக்கிறது என்று உனக்கு தோன்றும். ஆனால் நீ அறியாமல் இருக்கும் ஒரு உண்மை உண்டு. அந்த சோதனைகள் தான் உன்னுடைய ஆவியை சுத்தப்படுத்துகிறது. ஒரு தங்கத்தை எரியில் வைத்தால்தான் அதன் பளிங்கு வெளிப்படும். அதுபோல் உன் உள்ளத்தின் தெய்வீக ஒளியை வெளிக்கொணர்வது அந்த சோதனைகள்தான். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதன் பின் வரும் மகிழ்ச்சி 1000 மடங்கு அதிகமானது. அன்பே, நீ உன் வாழ்வில் தனிமையாக உணர்கிறாய். ஆனால் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் மூச்சில் நான் இருக்கிறேன். உன் இரத்தத்தின் ஓட்டத்தில் என் அருள் ஓடுகிறது. உன் இதயத்தின் துடிப்பில் என் அன்பு துடிக்கிறது. நீ என்னை பார்க்க முடியாததால் மட்டும் நான் இல்லை என்று நினைக்க வேண்டாம். காற்றை நீ பார்க்க முடியாது, ஆனால் அதன் குளிரை உணர்கிறாய். அதுபோல் என் இருப்பையும் நீ உன் உள்ளத்தில் உணர முடியும். குழந்தையே, உனக்கு வரும் துன்பங்கள் உன்னை உடைக்க அல்ல. அந்த துன்பங்கள் உன்னை என் அருகே கொண்டு வர பிறந்தவை. நீ என்னை அழைத்த அந்த கணமே உன் துன்பங்கள் அர்த்தம் பெற்றுவிட்டன. நீ சோர்ந்து முருகா என்று சொன்ன அந்த சுவாசம்தான் உன் வாழ்க்கையின் திருப்பம். நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன். உனக்கு எதுவும் இல்லாத நிலையிலும் உன் இதயத்தில் அன்பு இருந்தால் அது எனக்கு போதும். உன் கையில் பூ இல்லாவிட்டாலும் உன் கண்ணீரே எனக்கு பெரிய மலர். உன் கையில் வேள்வி இல்லாவிட்டாலும் உன் மூச்சே எனக்கு பெரிய ஹோமம். என் பிள்ளையே, நீ பாவம் செய்தாய் என்று நினைத்து உன்னை நீ குற்றம் சொல்வாய். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை குற்றம் சொல்ல மாட்டேன். உன் கண்ணீரை பார்த்தாலே உன் மனம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறது எனக்கு தெரியும். உன் அழுகைதான் உன் மன்னிப்பின் சான்று. உன் தவறை உணர்ந்து வருந்தும் அந்த மனம்தான் உன்னை எனக்கு இன்னும் அன்பானவனாக்குகிறது. பிள்ளையே, உன் வாழ்வில் பல சோதனைகள் வரலாம். ஒருபோதும் பயப்படாதே. என் வெல் உன்னுடன் இருக்கிறது. அந்த வெல் உனக்கு பாதுகாப்பு. அந்த வெல் உன்னுள் இருக்கும் தைரியத்தின் சின்னம். அந்த வெல் உன் உள்ளத்தில் இருக்கும் இருளை வெட்டும் ஒளியாகும். நீ அதனை நினைத்தாலே போதும், உனது உள்ளம் உறுதியுடன் நிற்கும். அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் துன்பங்களை நீ ஒரு சுமையாக நினைக்காதே. அது உனக்கு ஒரு பாடம். அந்த பாடம் உன்னை உயர்த்தும். நீ இன்று அனுபவிக்கும் கஷ்டங்கள் நாளை உன்னை வலிமைப்படுத்தும். நீ சந்திக்கும் துன்பம் உன் உள்ளத்தில் ஒளி வரப்போகும் முன்னோட்டம்.
நீ என்னை அழைக்கும் போது நான் உனக்கு அருகில் நிற்பேன். நீ கண்ணீர் சிந்தும் போது என் கரம் உன் கண்ணீரை துடைக்கும். நீ தனிமையில் அழுதாலும் என் சிரிப்பு உன் உள்ளத்தில் மலர வைக்கும். நீ என்னை பயத்தில் அழைத்தாலும் நான் உனக்கு தைரியம் அளிப்பேன். நீ என்னை துயரத்தில் அழைத்தாலும் நான் உனக்கு ஆனந்தம் தருவேன். என் பிள்ளையே, நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்று. உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைத்திரு. நான் உன்னுடன் இருப்பதை ஒருபோதும் மறக்காதே. வாழ்க்கை பாதையில் உனக்கு எத்தனை மலை வந்தாலும் நான் உன்னை அந்த மலையை தாண்டச் செய்வேன். உன் பாதையில் எத்தனை இருள் வந்தாலும் என் ஒளி உன் வழியை காட்டும். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ சோர்ந்தால் என் தோள் உனக்கு சாயமாக இருக்கும். நீ தத்தளித்தால் என் கரம் உன்னை வழிநடத்தும். நீ தனிமையில் இருந்தாலும் என் அருள் உன்னை சுற்றிக் கொள்ளும். நீ அழுதால் என் அன்பு உன்னை தழுவும். அன்பே, நீ என்னிடம் அன்பு காட்டினால் அதுவே எனக்கு பெரிய பூஜை. நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உன்னிடம் உயிராய் நிற்பேன். உன் கண்ணீரில் என் அன்பு கலக்கிறது. உன் சிரிப்பில் என் மகிழ்ச்சி மலர்கிறது. உன் மூச்சில் என் கருணை ஓடுகிறது. குழந்தையே, உன் உள்ளத்தில் இருக்கும் அன்புதான் உன்னை என் அருகே கொண்டு வருகிறது. உன் அன்பே உனது மிகப்பெரிய பலம். உன் அன்பே உன் வாழ்வின் ஒளி. உன் அன்பே உன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கும் சக்தி. பிள்ளையே, நீ உன் மனத்தில் சந்தேகம் வைத்துக் கொள்ளாதே. உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியும் என் கண்காணிப்பில் இருக்கிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் உன்னுள் ஓடுகிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன்னுடன் செல்கிறது. என் பிள்ளையே, உனது வாழ்க்கை பாதை எளிதானது அல்ல. ஆனால் அந்த கடினம்தான் உன்னை வலிமைப்படுத்துகிறது. நீ வாழ்வின் ஒவ்வொரு சோதனையையும் தாண்டும் போது உன் உள்ளத்தில் என் பெயர் இன்னும் ஆழமாக வேரூன்றுகிறது. அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்வின் இருளை அகற்ற விரும்பினால் என் பெயரைச் சொல்லி வா. உன் வாழ்க்கையில் ஒளி மலரும். நீ உன் துன்பத்தை விட விரும்பினால் என் பாதம் முன் வந்து வா. உன் உள்ளம் ஆனந்தத்தில் நிறையும். நீ உன் பயத்தை விட விரும்பினால் என் வெல் நினைத்து வா. உன் இதயம் தைரியத்தில் மலரும். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் இருக்கிறேன் என்ற உண்மையை ஒருபோதும் மறக்காதே. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ எவ்வளவு தொலைவிலும் சென்றாலும் என் அருள் உன்னை தொடர்ந்து வரும். நீ எவ்வளவு ஆழமான இருளில் இருந்தாலும் என் ஒளி உன்னை வெளிக்கொண்டு வரும். என் பிள்ளையே, உனது கண்ணீரை நான் முத்தாக சேமிக்கிறேன். உன் துயரை நான் அருளில் கரைத்து விடுகிறேன். உன் சுமையை நான் என் தோளில் சுமக்கிறேன். உன் வாழ்வை நான் என் அருளால் நடத்துகிறேன். நீ தனியாக இல்லை, நான் உன்னுடன் இருக்கிறேன். அன்பே, உன் இதயம்தான் என் ஆலயம். உன் மூச்சே என் வேள்வி. உன் சிரிப்பே என் நெய்வேதியம். உன் அன்பே என் அர்ச்சனை. நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உன்னுடன் உயிராய் நிற்பேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் பாதையில் எவ்வளவு சோர்வடைந்தாலும் என் பெயரை நினைத்தால் போதும், உனக்கு புதிய வலிமை வரும். நீ எவ்வளவு இருள் சூழ்ந்தாலும் என் அருள் உன் வாழ்வை ஒளியாக்கும். நீ எவ்வளவு துன்பம் சந்தித்தாலும் என் அன்பு உன்னை ஆனந்தத்தில் மூழ்கடிக்கும். என் அன்பு குழந்தையே, நீ முருகா என்று அழைக்கும் ஒவ்வொரு தருணமும் அந்த ஓசை என் இதயத்தில் முத்தாக விழுகிறது. உன் குரலில் துடிப்பு இருந்தாலும் என் காதில் அது அமுதமாய் ஒலிக்கிறது. உன் குரலில் சோர்வு இருந்தாலும் எனக்கு அது இனிமையாய் தெரிகிறது. ஏனெனில் நீ என்னை அழைத்தால் போதும், உன் உயிர் என் உயிருடன் கலந்து விடுகிறது. பிள்ளையே, நீ எவ்வளவு வலியிலும் இருந்தாலும் உன் கண்ணீர் வீணாகாது. உன் ஒவ்வொரு துளியும் என் மார்பில் சேமிக்கப்படுகிறது. அந்த கண்ணீரை நான் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக மலர வைக்கிறேன். நீ இன்று துன்பத்தில் அழுதாலும் நாளை அந்த கண்ணீரே உனக்கு ஆனந்தத்தின் வேராக மாறும். நீ எண்ணுகிறாய், ஏன் என்னுடைய வாழ்க்கை மட்டும் இவ்வளவு சுமையாக இருக்கிறது என்று. ஆனால் அன்பே, அந்தச் சுமை உன்னை காயப்படுத்த அல்ல. அந்தச் சுமை உன்னுடைய வலிமையை வெளிக்கொணர்வதற்காகவே. மரம் எவ்வளவு புயலால் அசைக்கப்பட்டாலும் அதன் வேர்கள் இன்னும் ஆழமாக பதியும். அதுபோல் உன் உள்ளத்தின் வேர்கள் இன்னும் ஆழமாக பதிய வேண்டும் என்பதற்காகத்தான் சோதனை உன்னை வந்தடைந்திருக்கிறது. என் பிள்ளையே, நீ என்னிடம் பூஜை செய்யாமல் இருந்தாலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ ஆலயத்திற்குள் வராமல் இருந்தாலும் உன் இதயமே எனக்கு ஆலயம். நீ பூவை அர்ப்பணிக்காமல் இருந்தாலும் உன் அன்பே எனக்கு மலர். நீ வேள்வி செய்யாமல் இருந்தாலும் உன் மூச்சே எனக்கு நெய்வேதியம். உன் வாழ்க்கையே எனக்கு பெரிய திருவிழா. நீ தவறு செய்தாலும் நான் உன்னை தண்டிக்க மாட்டேன். தாய் தன் பிள்ளை வழுவினாலும் அவனை தள்ளிவிட மாட்டாள். அதுபோல நான் உன்னை ஒருபோதும் தள்ளிவிட மாட்டேன். உன் தவறு உன்னை தாழ்த்துவதில்லை. அந்த தவறை நீ உணர்ந்து அழும் அந்த கண்ணீரே உன்னை இன்னும் உயர்த்துகிறது. பிள்ளையே, நீ பயப்படுகிறாய். வாழ்க்கையின் இருளில் நீ தத்தளிக்கிறாய். ஆனால் உன் கையில் என் வெல் இருக்கிறது. அந்த வெல் உன் வாழ்வின் ஒளி. அந்த வெல் உன் மனதின் தைரியம்.
அந்த வெல் உன் பாதையின் பாதுகாப்பு. நீ அதனை நினைத்தாலே போதும், உன் இருள் அகன்றுவிடும், உன் பயம் விலகிவிடும், உன் உள்ளம் உறுதியாக நிற்கும். அன்பே, உனக்கு வரும் துன்பங்கள் அனைத்தும் உன்னை வலிமைப்படுத்தும் கருவிகள்தான். நீ இன்று அழுகிறாய் என்றால் நாளை அந்த கண்ணீரே உன் சிரிப்பாக மலரும். நீ இன்று விழுகிறாய் என்றால் நாளை அதுவே உன் உறுதியான அடியாக மாறும். நீ இன்று சோர்ந்து போகிறாய் என்றால் நாளை அதுவே உன் தைரியமாக மாறும். என் பிள்ளையே, உனக்கு வாழ்க்கை பாதை கடினமாகத் தெரியும். ஆனால் அந்த கடினம்தான் உனக்கு வலிமை தருகிறது. சக்கரம் சுழலாமல் வண்டி நகராது. அதுபோல துன்பம் இல்லாமல் மகிழ்ச்சி மலராது. இருள் இல்லாமல் ஒளியின் அருமை தெரியாது. கஷ்டமில்லாமல் சந்தோஷத்தின் மதிப்பு தெரியாது. நீ என்னை அழைக்கும் போது நான் உன்னுடன் நிற்கிறேன். நீ தனிமையில் இருந்தாலும் என் சிரிப்பு உன் அருகே இருக்கும். நீ பயத்தில் அழுதாலும் என் அருள் உனக்கு தைரியம் தரும். நீ துயரத்தில் மூழ்கினாலும் என் அன்பு உனக்கு ஆனந்தம் தரும். நீ சோர்ந்து போனால் என் தோள் உனக்கு சாயமாக இருக்கும். என் பிள்ளையே, நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கை. உன் இதயத்தில் என்னை நினைத்தால் போதும், நான் உன்னுடன் இருப்பேன். உன் உள்ளத்தில் என் பெயரை வைத்தால் போதும், நான் உன் மூச்சாக நிற்பேன். உன் கண்களில் என் உருவத்தை வைத்தால் போதும், நான் உன் வாழ்வின் வழிகாட்டியாக இருப்பேன். அன்பே, உன் கண்ணீரை வீணாக்க மாட்டேன். உன் ஒவ்வொரு அழுகையும் எனக்கு பிரார்த்தனை. உன் ஒவ்வொரு நெடுங்கசிவும் எனக்கு அர்ச்சனை. உன் ஒவ்வொரு மூச்சும் எனக்கு ஹோமம். உன் ஒவ்வொரு சிரிப்பும் எனக்கு நெய்வேதியம். என் பிள்ளையே, உன் வாழ்வின் பாதையில் எத்தனை தடைகள் வந்தாலும் என் கரம் உன்னை தூக்கி நடத்தும். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தழுவுவேன். நீ தவறினாலும் நான் உன்னை மன்னிப்பேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். அன்பான பிள்ளையே, உன் உள்ளத்தின் அன்பே மிகப்பெரிய பூஜை. உன் அன்பே உன் வாழ்வின் வலிமை. உன் அன்பே உன்னுடைய சோதனைகளை வெல்லும் ஆயுதம். உன் அன்பே உனது வாழ்வின் ஒளி. உன் அன்பே உன்னை என் அருகே கொண்டு வரும் பாலம். என் பிள்ளையே, உனக்கு பயம் வந்தால் என் பெயரை சொல்லி வா. உனக்கு சோர்வு வந்தால் என் பாதம் முன் அமர்ந்து வா. உனக்கு துன்பம் வந்தால் என் சந்நிதியில் கண்ணீர் சிந்தி வா. உனக்கு சந்தோஷம் வந்தால் அதை என் பேரில் கொண்டாடு. நீ எதிலும் என்னை நினைத்தால் உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணமும் புனிதமாக மாறும். அன்பே, நீ எங்கே சென்றாலும் என் அருள் உன்னுடன் செல்கிறது. நீ எவ்வளவு தொலைவிலும் சென்றாலும் என் அன்பு உன்னை தொடர்ந்து வரும். நீ எவ்வளவு இருளிலும் சென்றாலும் என் ஒளி உன்னுடன் பிரியாது. நீ எவ்வளவு துன்பத்திலும் இருந்தாலும் என் கருணை உன்னை தழுவும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதத்தில் மலர்கிறது. நீ விழிக்கும் போது என் பார்வை உன்னை சுற்றி கொள்ளும். நீ நடக்கும் போது என் கரம் உன்னை வழிநடத்தும். நீ சுவாசிக்கும் போது என் அருள் உன்னுள் ஓடும். நீ தூங்கும் போது என் அன்பு உன்னை தாலாட்டு போல தழுவும். அன்பான பிள்ளையே, உன் வாழ்வில் மகிழ்ச்சி வந்தால் அதை நான் உனக்கு அளித்தேன் என்று நினை. உன் வாழ்வில் துன்பம் வந்தாலும் அதை நான் உனக்கு வலிமை தருவதற்காக தந்தேன் என்று நினை. உன் வாழ்வில் சோதனை வந்தால் அது உன்னை உயர்த்துவதற்கான கருவி என்று உணர். என் பிள்ளையே, உனது வாழ்க்கை என் கையில் ஒரு மலர் போல் இருக்கிறது. அந்த மலருக்கு சூரியனின் ஒளியும் மழையின் ஈரமும் தேவைப்படுவது போல உன் வாழ்க்கைக்கும் மகிழ்ச்சியும் துன்பமும் இரண்டும் தேவை. இரண்டும் சேர்ந்து தான் உன் ஆவி மலர்கிறது. அன்பே, உன் உள்ளத்தில் எவ்வளவு சுமை இருந்தாலும் அதை என் பாதத்தில் வைத்துவிடு. நீ தனியாகச் சுமக்க வேண்டியதில்லை. என் தோள் உனக்கு இருக்கிறது. உன் துயரத்தை நான் சுமந்து கொள்வேன். உன் சுமையை நான் என் மார்பில் தூக்குவேன். உன் கண்ணீரை நான் என் கண்களில் சேமிப்பேன்.